Hi friends, welcome back to my channel Pavitra Vlogs on Wheelchair Central America. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ சண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங்கில் ஒரு காஃபி ஷாப் போகலாம் அப்படின்னு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அவங்க சஜஸ்ட் பண்ண பிளேஸ் தான் இது. ரொம்ப அழகான ரொம்ப சிம்பிளான ஒரு கடை. நாங்கள் நிறைய தடவை அந்த இடத்த க்ராஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த கடையை நாங்கள் எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கே தெரியல. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒரு சின்ன வீடியோ தான், பட் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கடை. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். வெல் எஸ் ஃப்ரெண்ட்ஸ், பிஃபோர் கெட்டிங் இன் டு த வீடியோ ஆஸ் யூஷுவல் என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் ஆல்சோ அந்த பெல் ஐக்கன் ஹிட் பண்ணிவிடுங்க. ஸோ தட் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ செம மழை ஆஸ் யூஷுவல். ஈவினிங் திடீர்னு இங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அன்எக்ஸ்பெக்டடாக மழை பெய்யும். காஃபி ஷாப்க்கு வந்துட்டோம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்தையும் போல் டிஃப்ரெண்ட் லேபிள் பார்க்கிங்னு செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. அங்கே தான் நாங்கள் பார்க் பண்ணியிருக்கோம். அண்ட் என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரேம்ப் இருக்கும். இதுதான் இந்த ஷாப். காவா, இது காவாங்கிறாங்க, குவாஷுங்கிறாங்க, எனக்கு ஆக்சுவலாக தெரியல. இது எக்ஸாக்டாக வந்து ஆக்சிஹெனோ மால் இருக்குது. அந்த மாலுக்கு எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஷாப் தான் அது. பட் ஜென்ரலி இட் இஸ் கால்ட் அஸ் காவா. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடே பியூட்டிஃபுல்லாக ஒரு மாதிரி கார்டன் சீனரிஸ்லாம் அழகாக இருக்கும். ப்ளஸ் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேம்ப் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் லேபிள் வாஷ்ரூமும் வந்து எங்களுக்கு ரைட் சைடில் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நான் எடுத்தேன், பட் எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு, சாரி அபவுட் தட். அண்ட் உள்ளே என்டர் பண்ணும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே ரேம்ப் கொடுத்துருக்காங்க. ஸோ இன் ஜென்ரல் இந்த மாதிரி எல்லா பிளேஸஸுமே இங்கே 90% வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வீல் சேர் ஆக்சசபிளாக தான் இருக்கும். ரேம்ப் இருக்கும். எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணி ஈஸியாக போய் நம்ம பார்க்குறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே டிட்டாச்சபிள் ரேம்ப்ஸ் தான். நம்ம ஊரில் கூட இது ஈஸியாக பண்ண முடியும். அந்த ரேம்ப் வேண்டானா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். பெர்மனண்ட் ரேம்ப் ஒரு சில இடங்களில் அந்த மாதிரி பெர்மனண்ட்டான ரேம்ப்ஸ் இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி டிட்டாச்சபிள் ரேம்ப்ஸ் உடன் பிளாங்கில் போட்டிருப்பாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஆக்சஸ் பண்ணுறது. ஸோ நான் இதெல்லாம் ஏன் எல்லா வீடியோஸ்லையும் ஷேர் பண்ணிக்கிறேன்னா, எங்கேயாவது யாராவது ஒருத்தர் பார்த்து ஒரு ஸ்பார்க் வந்து நம்ம சென்னை, தமிழ்நாடு, ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த மாதிரி எல்லா இடங்களும் மாறிடாதா அப்படிங்கிற ஒரு ஆசை தான். ஸோ வாங்க இப்போ வந்து மெனு கார்டு வந்து பார்த்துட்டு இருந்தோம். மெனு சூப்பராக இருந்ததுங்க. இது காஃபி ஷாப் மட்டும் அப்படின்னு தான் நினச்சேன் நான். மேபி குக்கீஸ், பேஸ்ட்ரீஸ் அது மட்டும் தான் இருக்கும்னு நினச்சிருந்தேன். பட் எங்கள் ஃப்ரெண்டு சொன்னால் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது. காஃபி மட்டும் இங்கே ஃபேமஸ் இல்லை. இங்கே கிடைக்கக்கூடிய அந்த ஈவினிங் ஸ்நாக்னு சொல்கிற அந்த பீட்சா, பாஸ்தா எல்லாமே சூப்பராக இருந்தது. மெனுவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும், ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் தான் இருந்தது. ரொம்ப ப்ரைஸியாலாம் இல்லை. அந்த லுக் அண்ட் ஆம்பியன்ஸ்க்கு நான் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். பட் இட் வாஸ் லைக் குவைட் அஃபோர்டபுள். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வரலை. அதனால் சரி நான் அவங்க எல்லாேருக்கும் வந்து இந்த காஃபி ஷாப்பை ஒரு ரவுண்ட் காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப பெரிய கடைலாம் இல்லை, ஆனால் சின்ன ஸ்பேஸில் ரொம்ப அழகாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சீட்டிங், அந்த லைட்டிங் ஒரு ரைமிங்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கிங் கவுண்டர், அதுக்கப்புறம் இந்த பில்லிங் அண்ட் இந்த க்ளீனிங் இதெல்லாம் ரொம்ப அழகாக ஆர்கனைஸ்டாக வச்சுருக்காங்க. இங்கே நிறைய இடத்துல அப்படி தான் இருக்கும். பட் இந்த இடம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நிறைய தடவை நான் ஆக்சிஜன் மால் போயிருக்கேங்க, அந்த வால்மார்ட் ரோட் போயிருக்கேன். பட் எப்படி நான் அந்த கடையை நான் மிஸ் பண்ணேன் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. மேபி நான் பார்த்துருக்கேன், ஆனால் இது வேறு ஏதோ ஷாப் அப்படின்னு நினச்சிருக்கேன். பேஸ்ட்ரீஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேரமல் கேக் அண்டு டோனட்ஸ், அப்புறமா அந்த ரோஸ் எசன்ஸ் போட்டிருக்கிற அந்த கேக்ஸ்லாம் என்னுடைய ரொம்ப ஃபேவரட். எவ்வளோ பேருக்கு வந்து குரோசம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு குரோசம் காஃபி இருந்ததுன்னா நான் என்னுடைய சர்வைவல் எந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிலையும் நான் ஓட்டிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் குரோசம். வந்து ஃப்ளைட்டில் கூட வந்து குரோசத்தை நிறைய கொடுப்பாங்க. ரொம்ப ஆசையாக நான் சாப்பிடுவேன் அது. அப்புறம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரி பேஸ்ட்ரீஸ் இதெல்லாம் சாப்பிட்டாலே வயிறு வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டோட பாப்பா வர போகிறாங்க. அதுக்காக வந்து நாங்கள் கலரிங், அப்புறம் அங்கே மாதிரி பெயிண்டிங் அடிக்கிற அந்த புக்ஸு, க்ரையான்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. சரி ஓகே, அவங்க வந்து அவங்களோட நம்ம பாப்பாவும் அனுவும் சேர்ந்து விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவுட்டோர் ஏரியா, கார்டன், அந்த இடத்துலையும் வந்து ஒரு சில சீட்டிங் போட்டிருக்காங்க. அங்கேயும் கனெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே ரேம்ப் வச்சுருக்காங்க. ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் நம்ம இப்படி இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி ஸ்டோன்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே ஒரு சில சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. பட் இப்போ செம மழை பெஞ்சது அப்படின்னா வந்து நம்மளால் இங்கே உட்கார முடியாது. ஈவினிங் டைமில் இங்கே அன்எக்ஸ்பெக்டடாக மோஸ்ட்லி மழை பெய்யும்.
ஸோ அதனால் நாங்கள் வந்து குளிர் வேறு ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே இருந்தோம். ஏன்னா குட்டி பாப்பா வேறு வராங்க. ஷீ கேன் நாட் மேனேஜ் தி கோல்டு. அதனால் ஸோ அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் இந்த இடத்துல வந்து பெயிண்டிங்லாம் ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. குட்டி பசங்க பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப அழகாக ப்ரெசன்டபுளாக இருந்தது பார்க்குறதுக்கு. சரி ஓகே, இங்கே வந்து நம்ம ஒரு கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கலாம் அவங்க வர வரைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துருந்தோம். கரெக்டாக அவங்க வந்துட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவை விட நம்மளுடைய பெரிய பாப்பா அனு தான் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கலரிங் பண்ண ஆரம்பிச்சிட்ருந்தா. ஸோ இதுதான் ஷில்பா, இது வந்து ராகேஷ் அண்ட் இது வந்து பாப்பா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களோட ரொம்ப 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 ஃபேவரட்டான ரொம்ப க்ளோஸான இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலினா இந்த இடத்துல இவங்க தான். அனுவையும் வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி ஒருத்தர் நிறைய நாங்கள் ஃபுட் அண்ட் திங்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். டச்சோடு இங்கே இருக்கிற வரைக்கும் வி ரியலி ஹாவ் டு கண்டினியூ திஸ் நாங்கள் நினச்சிட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இங்கே மெயினாக காஃபி பயங்கர ஃபேமஸ். ஆமாம், இந்த பிளாக் காஃபி இந்த மெத்தடில் தான் இதை வந்து ஃபில்டர் பண்ணி டிஷ்யூ பண்ணி டபுள் ஃபில்டர் பண்ணி அப்படியே இங்கே இறக்குறாங்க. பிளாக் காஃபி இஸ் லைக் சூப்பர் ஃபேமஸ் ஹியர். எனக்கு பிளாக் காஃபி ரொம்ப ஃபேவரெட்லாம் இல்லை. நான் கட்டன் சாய் குடிப்பேன், டீ குடிப்பேன். பட் எனக்கு பிளாக் காஃபி ரொம்ப ஃபேவரெட் இல்லை. பட் இங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருக்கான் ராகேஷ். அதனால சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், அப்படியே பியூரஸ்ட் டிகாக்ஷன் வந்து இறங்கியிருக்கு. ஸோ இவங்க எல்லோரும் குடிக்கிறாங்க. எனக்கு வந்து ராகேஷ் நீங்கள் குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஊற்றுனா சரி நானே எந்த இடத்துல என்ன ஃபேமஸாக இருக்கோ அதை நம்ம ட்ரை பண்ணிடணும். அது நமக்கு அப்போ தான் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு இது தெரியும் நமக்கு இல்லைங்களா. ஓகே, இந்த இடத்துல இது இப்படி இருக்குது, இந்த எவ்வளோ ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஸோ சரி ஏன் விடுவானே. பட் ஐ எம் நாட் அ பிளாக் காஃபி லவர். நான் அதை சொல்லிடுறேன், எனக்கு கொஞ்சம் மில்க் வந்து வேணும். ஸோ சர்க்கரை கூட போடாமல் இது நீங்கள் அப்படியே குடிங்க அப்படின்னா அவன் சரி நம்பி குடித்தா பயங்கர கசப்புங்க. என்னால் அந்த கசப்பை பேரே பண்ண முடியல. இப்போ நினச்சா கூட எனக்கு காதெல்லாம் அப்படியே சுருன்னு ஒரு மாதிரி அந்த பிட்டர்னஸ் அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்தது. பட் அவங்கெல்லாம் குடித்தாங்க பிளாக் காஃபி, நாட் ஈவன் அ கியூப் ஆஃப் சுகர். சூப்பராக இருக்கும் போல் இருக்குது, அவங்களுக்கு ரிஃப்ரெஷிங்காக இருந்திருக்கு. சரி என்ன கேட்டால் காஃபியை விட இங்கே இருந்த ஃபுட் அண்ட் பேஸ்ட்ரீஸ் வந்து நான் ரொம்ப லவ் பண்ணேன். ஏன்னா எனக்கு செம்ம பசி. இது கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு 5:30 அந்த மாதிரி டைமில் வந்துருப்போம் நாங்கள். 7 o'clock க்ளோஸ் வேறு உங்களுக்கு இது வீக்கெண்ட்ஸில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா செம்ம யம்மி ஃபுட்டு. அந்த பசிக்கும் அதுக்கும் எனக்கு எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் சீஸ் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். தின் க்ரஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா பெருசாக இருந்தது. வித் பேசில் லீவ்ஸ் அண்ட் சம் டாப்பிங்ஸ்லாம் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஃப்கோர்ஸ் அந்த பிளாக் காஃபி அண்ட் பொட்டேட்டோ ஃப்ரைஸ் வித் சீஸ் அது சொல்லியிருந்தோம். அப்புறம் சுரோஸ் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இந்த பேஸ்ட்ரி, ஓ மை காட், இந்த கேரமல் பேஸ்ட்ரி எனக்கு ராகேஷ் சொன்னால் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. என் மைண்டில் ஆக்சுவலாக அது இருந்தது சொல்லணும்னு. பட் அப்படி ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருந்தது. செம்ம டேஸ்ட் எல்லாமே. ஸோ எனக்கு வந்து பர்சனலாக காஃபியை விட ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். அண்ட் ஸோ இதான் ஈஷா பாப்பா, ஸ்வீட்டி லிட்டில் கேர்ள். இவ கூட தான் ஜாலியாக நாங்கள் விளையாடிட்டே இருப்போம் எங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு காஃபி ஷாப் சண்டே ஈவினிங் vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். See you all soon in my next video and thank you so much for watching. Take care and bye.